நேத்திக்கு வந்து நம்ம ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதாவது ஒரு விஷயத்தை நம்மளோட எண்ணங்களை வலுவூட்டக்கூடிய விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஒரே விஷயத்தை திரும்ப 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 அதை பார்க்குறதுனாலையோ கேட்குறதுனாலையோ அந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும். ஸோ அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட இலக்கை அடையிறதுக்கு, நம்ம கோல் அடையிறதுக்கு அது ரொம்பவே உதவி செய்யும்னு சொன்னேன். ஆனால் அப்போது நம்மளோட எண்ணங்களை மாற்றினா நம்ம வந்து என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியும். ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கை, அதில் நான் தீர்க்கமாக நம்புகிறேன். ஸோ நம்ம என்ன எண்ணங்களோ அது கண்டிப்பாக அது சரியாக இருந்ததுன்னா நம்ம என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன அந்த ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், ஒரு விஷயத்தை திருப்பி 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 பார்க்குறது கேட்குறது இதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அது என்னத்தை பார்க்குறோம் என்னத்தை செய்கிறோன்றதை பொறுத்தும் இருக்குது. ஸோ ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஒன்று பாசிட்டிவாக இருக்கலாம், இல்லைன்னா நெகட்டிவாக இருக்கலாம். ஸோ பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு நல்லதே கொடுக்கும். ஸோ நம்ம ஒரு என்ன இலக்குன்னு நினச்சிருக்கிறோமோ அதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய விஷயங்களை திரும்ப திரும்ப பார்க்குறப்போ அதை கேட்குறப்போ அதை நம்ம வந்து இந்த இலக்கு அடைகிறதுக்கு உதவி செய்யணும்னு சொன்னேன். சரி, அதுக்கு எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டில் நான் வந்து ஒரு நல்ல மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை நான் வந்து ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன். காஞ்சனா படத்தில் பார்த்திங்கன்னா அவருக்கு இருக்கிற ஒரு இன்செக்யூர்ட் ஃபீலிங் இருக்கும். அதாவது பேய் பூதம் அதெல்லாம் பார்த்து பயப்படுவார். ஸோ என்ன பண்ணார், அவர் சுற்றி வந்து சாமி படமாக வச்சிட்ருப்பார். ஸோ எங்கே போனாலும் சாமி படம், எங்கே பார்த்தாலும் சாமி படம், எல்லாத்துலேயுமே சாமி படத்தை வச்சிட்ருப்பார். அதனால் என்னாச்சு, அவருக்கு இருந்த ஒரு செக்யூர்ட் ஃபீலிங் கிடச்சிது. ஸோ அதுதான் அவருக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம். ஸோ திரும்ப திரும்ப எங்கே பார்த்தாலும் சாமி படமாக வச்சுட்ருக்கிறது. நம்ம ஹீரோவாக இருந்தாருன்னா என்னவாக இருக்கும், ஹீரோயினை மறக்கவே கூடாது, ஹீரோயினை எப்படியாவது கல்யாணம் பண்ணணுன்றதா ஹீரோவோட எண்ணமாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவார், எங்கே பார்த்தாலும் ஹீரோயினோட இதை ரிஃப்ளெக்ஷனை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பார். ஃபோனாக இருக்கட்டும், இல்லைன்னா கேட்குற பாட்டாக இருக்கட்டும், ஒரு பூவாக இருக்கட்டும், ஒரு குப்பையாக இருக்கட்டும், எல்லாமே ஹீரோயினை திரும்ப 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 ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அது அவருக்கு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்லலாம். ஆனால் இது நெகட்டிவாகவும் இது ஒர்க் ஆகுமானா கண்டிப்பாக ஒர்க் ஆகுது. ஏன் அப்படின்னா சில நேரத்தில் நமக்கு வந்து ஒரு தவறான ஒரு எண்ணம், அது இந்த சில பேர் டிப்ரெஷனில் இருக்கிறவங்களோ இல்லைனா சூசைடல் டெண்டன்சியில் இருக்கிறவங்களுக்காக இருக்கலாம், இல்லை நார்மலாகவே நமக்கே வந்து கொஞ்சம் டவுனாக இருக்கிறப்போ சில எண்ணங்கள் திரும்ப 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 அது வந்துகிட்டே இருக்கும். நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு இதே ஹீரோவை சொல்லலாம். ஹீரோ வந்து சோகமாயிட்ட பிரேக்கப் ஆகிடுச்சுன்னா என்னது, எல்லா இடத்துலையும் பிரேக்கப் சாங்கு கேட்குறதா இருக்கட்டும், பிரேக்கப் சாங் லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. என்ன கேட்டால் ப்ளேலிஸ்ட்டு அந்த காலத்துனா இளையராஜாவோட ப்ளேலிஸ்ட் ஒன்று இருக்கும், சோக பாடல்களாக இருக்கலாம். இல்லை இப்போல்லாம் இருக்கிற பசங்க இன்னும் அப்டேட்டடாக இருக்கிறாங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறது, சோக ஸ்டேட்டஸ் வைக்கிறது, பிரேக்கப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, எல்லா இடத்துலையும் திருப்பி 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 அதையே வச்சுட்டாங்க. ஸோ தட் அந்த ஃபீலை அவங்க ரொம்ப நாள் அதை கேரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இது நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை, நம்மளோட வேலை செய்கிறது, நம்ம எவ்வளோத்துக்கு ப்ரொடக்டிவாக இருக்கோம், நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிறத விட இதை ரொம்ப கண்டிப்பாக ஸ்டாப் பண்ண தான் செய்யும். ஸோ நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை கம்மி பண்ணும். ஸோ அப்போ நம்ம எண்ணங்களை பற்றி நம்ம என்ன மாதிரி எண்ணங்கள் இருக்குது, நம்மளை சுற்றி என்ன மாதிரி எண்ணங்கள் திருப்பி திருப்பி நம்ம பார்த்துட்ருக்குறோம் செஞ்சிட்ருக்குறோன்றதை நம்ம அப்சர்வ் பண்ணாலே நம்ம இலக்கை அடையிற போகிறோமா இல்லையான்றது நமக்கே புரிஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னொன்று சொல்கிறேனே, இப்போது நம்ம டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறோம், நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா எனக்கு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, எனக்கு தலைவலியே வருதுன்னொடனே நான் என்ன யோசிக்கிறேன், ஸோ எனக்கு மைக்ரேன் ஹெடேக் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா மைக்ரேனா இல்லையானு எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுவேன், உடனே கூகுளில் எடுத்து தட்டுவேன். கூகுளில் பார்த்துடனே ஆமாம் தலைவலி இப்படி தலைவலிச்சுதா, இந்த இடத்துல தலைவலிக்குதா, அந்த இடத்துல தலைவலிக்குதா, ஃபேஸ்புக்கை திறந்தா அதே விஷயம், வாட்ஸ்அப்பை திறந்தா அதே விஷயம். பத்தாததுக்கு நம்ம அங்கிள் கூகுள் என்ன பண்ணுவார், நம்ம ஒரு தடவை தேடுறோன்னு தெரிஞ்சால் அது சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் திரும்ப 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 நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கொடுக்க போகுது. ஸோ திரும்புகிற இடத்துல எல்லாத்துலேயும் தலைவலியை பற்றியே தான் பார்த்துட்ருக்க போகிறோம். ஸோ இட் பிகம்ஸ் அ ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். இன்னும் என்ன பிரச்சனைனா தலைவலியோடு நிற்க போகிறது கிடையாது. அந்த கூகுளை பார்த்த உடனே நமக்கு கேன்சர் இருக்கா, பிரெயின் டியூமர் இருக்கான்ற ரேஞ்சுக்கு அதில் போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு இன்னும் பதட்டத்தையும் மனசில் ஒரு கவலையும் உண்டாக்கிடும். ஸோ எதை பார்க்குறோம், எத்தனை தடவை பார்க்குறோம், ஏன் பார்க்குறோம் அப்படின்றத கொஞ்சம் கான்ஷியஸாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லது. ஏன்னா அது பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டாக இருந்தால் பிரச்சனை கிடையாது.
நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூவாக இருக்கலாம், இல்லைனா ஒரு ஆப்ரேஷனுக்கே ஒருத்தர் போகிறாரு, ஒரு ஹார்ட் சர்ஜரியே பண்ண போகிறாருன்னா அவருக்கு வந்து திரும்ப ஹார்ட் சர்ஜரி பற்றி எப்படிலாம் பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்களா, அப்படி பண்ணுறாங்களா, ஹார்ட் சர்ஜரி பண்ணால் என்ன ஆகும், இதை பார்த்து பதட்டமும் அவங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் ஜாஸ்தியாகிட்டே தான் இருக்கும். ஸோ எது தேவையோ அது என்ன இடத்துல நம்ம வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டை சரியாக பயன்படுத்தணும்னா நம்ம இலக்கை அடையிறதுக்கு அது உதவி செய்யும். ஸோ பாசிட்டிவாக இல்லைனா நெகட்டிவான்றது நம்ம கையில் இருக்குது. ஸோ கரெக்டான வெப்பனை சூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த இதில் சின்ன விஷயங்களுக்கு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸை எப்படி கொண்டு போகலாம், எப்படி நம்ம அதை அச்சீவ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபோனில் யார் படத்தை வச்சுருக்குறோம், என்ன பாட்டை கேட்குறோம், அடிக்கடி என்ன விஷயத்த செய்கிறோன்றத கூகுளை விட நம்ம முதல்ல கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம டேட்டா அனாலிசிஸை நம்ம பண்ண ஆரம்பிப்போம், கூகுள் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பார்ப்போம். ஸோ தட் நம்ம பாசிட்டிவான ஒரு நோட்டில் இருக்கிறோமா, நெகட்டிவாக போயிட்டுருக்குறோமா அப்படின்றது தெரியும். ஸோ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறத திருப்பி நினச்சிட்டே இருந்தீங்கனாலும் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ லெட்ஸ் ஆல் மார்ச் டுவர்ட்ஸ் அவர் சக்ஸஸ் and reach our goal. Thank you.